ஹலோ காய்ஸ், இது உங்கள் ஃபயர் கிங் எஸ்கே சேனல். அப்புறம் நான் உங்கள் எஸ்கே. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளார போகலாம். இதுதான் அந்த ஈவெண்ட்டு. நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரே ஒரு கண்ணான ஒரு நல்ல ஈவெண்ட்னா அதை நான் இப்போ தான் சொல்லுவேன். ஏன்னா நான் இது வரைக்கும் போட்ட ஈவெண்ட்லேயே இதுதான் ஒரு நல்ல ஈவெண்ட்டு. ஏன்னா முயல் மண்டை இஸ் பேக் அப்படின்னோடனே எல்லாருக்கும் சந்தோஷமாக இருக்கும். ஆமாம், எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. முயல் மண்டை பேக்குன்னொடனே நானும் ஃப்ரீ ஃபயருக்குள்ளே வந்து பார்த்தேன். கடைசியில் பார்த்தா முயல் மண்டை ரிட்டன் வந்துச்சு ஒரு வழியாக. நானும் இதுக்காக தான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டுருந்தேன். இவ்வளோ சீக்கிரமாக இதை அனுப்புவானுங்க நானும் நினச்சி கூட பார்க்கல. இந்த முயல் மண்டை டாப்பில் இருக்கிற முயல் மண்டை கருப்பு வச்சு ஊதா கலர் மண்டையான் உண்மையிலே வெறித்தனமான ஒரு ட்ரெஸ்ஸு, ஒரு நல்ல ஈவெண்ட்டு. நான் இது வரைக்கும் போட்ட வீடியோவில் இதான் நல்ல ஈவெண்ட்டு. ஸோ யாராவது எடுக்கணுமோ நிச்சயமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இது ரொம்ப ரேரான ஈவெண்ட் தான். ஏன்னா இந்த முயல் மண்டை அப்போ இருக்கிறப்ப யாருமே இன்குபேட்டர்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாருமே எடுக்க மாட்டாங்க. பெரிய பெரிய யூடியூபர்ஸ் அதுக்கப்புறம் டாப்அப் பிளேயர்ஸ் மட்டும்தான் எடுப்பாங்க. நிச்சயமாக இது ரிட்டர்ன் வந்திருக்கேன். நிச்சயமாக இப்போ எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் தான். ஏன்னா இந்த பன்னி பண்டில், பாண்டம் பன்னி பண்டில், இந்த பண்டில் வேறு லெவலான ஒரு ரேர் தான். இதை நிச்சயமாக எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் இருக்க பாருங்கள், அதாவது இந்த பண்டிலோட ஷூ அதுக்கப்புறம் ஷாக்ஸு இது ரெண்டுமே ஒரு ஃபேமஸ் இல்லைனாலும் இது முயல் மண்டை அதுக்கப்புறம் இதோட ஷர்ட்டு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கப்புறம் ரொம்ப ரேரான திங்ஸு. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கேர்ள் பண்டில் கூட ஃபேமஸ் தான், ரொம்ப ஃபேமஸ் தான். ஏன்னா இதுவும் அந்த மணி ஹிஸ்ட்ரி ஈவெண்ட் மாரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுவும் அதோட கொஞ்சம், அதாவது பொழுது வரைக்கும் எஃப்ஐட்டு போட்டுகிட்டே இருப்பானுங்க. இது கொஞ்ச நேரம் இருக்கும் எஃபெக்ட், அதுக்கப்புறம் போயிடும், அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்ப வரும். இது கொஞ்சம் மொக்கை தான். ஏன்னா சொல்லணும்னா ஆரஞ்சு கலரில் கொடுத்து வச்சுருக்கானுங்க. ஏன்னா ஆரஞ்சு கலரே அவ்வளோவா அட்ராக்டாக இருக்காது. மற்ற கலர் எந்த கலரும் கம்பெனியில் இல்லை. அதனால் இது கொஞ்சம் மொக்கை தான். பட் இருந்தாலும் இதுவும் அந்த ஆரஞ்சு கலர் கண்ணில் எஃபெக்ட் வருது பாருங்கள், அது வேறு லெவல் வெறித்தனமான ஒரு கண் எஃபெக்ட்டு. அடுத்ததான் மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது வெள்ளை கலர் முயல் மண்டை. இதை பெரும்பாலும் நிறையா பேர் போட்டு பார்த்துருப்பீங்க. ஏன்னா இது ஒரு எஃபெக்ட். இந்த ட்ரெஸ்ஸு லாஸ்ட்டில் இருந்ததுனால நிறையா பேர் எடுத்தாங்க. நிறையா பேர் எடுத்து போட்டு செம்ம ரேர் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த பண்டில் லாஸ்ட்டாக இருந்ததா நிறையா பேர் எடுத்தாங்க. நிறையா பேரில் எடுக்கல, கொஞ்சம் பேர் தான் எடுத்தாங்க. இது இன்னும் ரேராக தான் இருக்குது. சரி ஓகே காய்ஸ், நீங்கள் எதெல்லாம் எடுப்பீங்க எடுக்க மாட்டீங்கன்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப ரேரான பண்டில். நீங்கள் எடுக்கணுன்னா எடுத்துக்கலாம். நிச்சயமாக இதில் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஆனால் ரொம்ப டைமண்ட் ஸ்பெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா இது மறுபடியும் ரிட்டர்ன் விட்டாலும் விடுவாங்க. இப்படியெல்லாம் மறுபடியும் ரிட்டர்ன் விடுவாங்களான்றது தெரியாது. நிச்சயமாக இந்த ஒரு வாட்டியோட இதோடைய ரேர்னஸ் ரொம்ப குறைஞ்சிரும் நிச்சயமாக. அதுக்கப்புறம் இது நிறைய பேர் எடுக்க மாட்டாங்க. பட் இருந்தாலும் இதோட முயல் மண்டை மட்டும் இது இன்னும் கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். ஏன்னா டாப் ஒன்றுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் கிடச்சிடாது. நிச்சயமாக நீ இதை எடுக்கலாம். சொல்லுங்கள், இந்த 6 பண்டிலில் உங்களுக்கு எந்த பண்டில் ரொம்ப பிடிக்குன்னு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலுக்கு சப்போர்ட்டு கொடுங்க. ஏன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், தேங்க்யூ காய்ஸ்.